ஹாய் கைஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஹோப் யூ ஆல் ஆர் குட். அல்ஹம்துலில்லாஹ் நாங்களுமே நல்லா இருக்கோம். ஸோ இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான vlog பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் என் சேனலில் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சொன்ன மாதிரி அசுகுட்டிக்கு சிக்கன் பாக்ஸ்க்கு அப்புறம் ஸ்கூலில் வந்து அலோவ் பண்ணவே இல்லைன்னு சொன்னேன் இல்லையா. ஸோ அது ஃபுல்லாக அந்த ஸ்கின் எல்லாம் வந்து கொட்டின பிறகு தான் வந்து அலோவ் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ நானும் வந்து ஒரு 15 டேஸ்க்கு அப்புறம் சரி ஓகே சென்னைக்காச்சும் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சென்னை கிளம்பிட்டேன். இப்போ சென்னை போனதோட தம்பி தான் எங்களை வந்து பிக்கப் பண்ணிவிட்டு நேராக இப்போ அம்மா வீட்டுக்கு போகிறோம். ஸோ இந்த vlog ஃபுல்லாக வந்துட்டு சென்னையில் என்னென்னலாம் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா குட்டி குட்டி கிளிப்ஸும் நான் சேர்த்து ஆட் பண்ணியிருக்கேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் எண்ட் வரைக்கும் பாருங்கள். அன்றைக்கி நான் சடனாக பிளான் பண்ணி கிளம்பிட்டேன் பாண்டிச்சேரியிலேருந்து. ஸோ சென்னை வரதுக்கு ஒரு 10 கிட்ட ஆயிடுச்சு. ஸோ வீட்டுக்கு வந்ததோடு சாப்பிட்டுட்டு நல்லா ரெஸ்ட் எடுத்துட்டோம். வீடியோ எதுவும் ஷூட் பண்ணல. அதுக்கப்புறம் அம்மா வீட்டில் வந்து 2 புது கெஸ்ட் இருந்தாங்க. ஸோ அவங்க கூட அசுக்குட்டி வந்து விளையாடிட்டு இருந்தார். அப்புறம் பார்த்திங்கன்னா நைட்டில் வந்துட்டு அங்கே போனாலே வந்து தூங்க முடியாது, எல்லாம் சேர்ந்து ஃபிலிம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்லேயே வந்து நெட்ஃப்ளிக்ஸில் ஜவான் மூவி போட்டு பார்த்துட்டு இருந்தோம். ஸோ நல்லா இருந்துச்சு இந்த மூவி. சும்மா ஒரு டைம் பாஸ் மாதிரி பார்த்துட்டு இருந்தோம் கொஞ்சம் நேரம். ஃபுல் மூவியும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் லேட்டாக தான் தூங்கினோம். ஸ்கூல் லீவ் டைம்னாலே சொல்லவே வேணாம். அதுவும் அம்மா வீட்டுக்கு போயிட்டா கண்டிப்பாக ரொம்ப லேட்டாக தான் தூங்குவோம், லேட்டாக தான் மார்னிங் எந்திரிப்போம். இப்படி தான் எங்களுக்கு அங்கே போச்சு டேஸை. யாரெல்லாம் ஜவான் மூவி பார்த்துருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த மூவி யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிவிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே ஒரு வாட்டி பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுச்சு. நெக்ஸ்ட் டே மார்னிங் பார்த்திங்கன்னா நான் கொஞ்சம் லேட்டாக தான் எழுந்திரிச்சேன். வந்து பார்த்தா அக்கா எல்லாம் பிரியாணி பண்ணிகிட்டு இருந்தாங்க. எல்லா வேலையும் முடிஞ்சிடுச்சு ஆல்மோஸ்ட்டு. ஸோ நான் கொஞ்சம் அப்படியே வீடியோ ஷூட் பண்ணிகிட்டு இருந்தேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா அன்றைக்கி ஃப்ரைடேவாகவும் இருந்துச்சு. ஸோ கொஞ்சம் ஸ்கின்ஸ்க்கு சாப்பாடு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அன்றைக்கி அம்மா வீட்டில் வந்து பிரியாணி பண்ணிகிட்டு இருந்தாங்க, மட்டன் பிரியாணி. ஸோ ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சு அன்றைக்கி பிரியாணி. அண்ட் வந்து கொஞ்சம் நேரத்தோடு செஞ்சு கொடுத்துட்டா தொழுகைக்கு போகிறதுக்கு முன்னாடி பிரதர் வந்து போய் கொடுத்துருவாங்க பள்ளிவாசலில். பார்த்திங்கன்னா 10 o'clock எல்லாம் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படியே நான் என்ன பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டு கெஸ்ட்டுக்கிட்ட வந்து கொஞ்சம் நேரம் பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து நின்றுட்டேன். என்னை பார்த்ததோடு அதை வந்து அப்படியே பார்க்குது, யார் இது புதுசாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ரீசெண்ட்லியாக வந்து எங்கள் வீட்டில் வந்து இது வளர்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. அம்மாவுக்கும் தம்பி ஒய்ஃப்க்கும் ரொம்ப பெட்டாக இருக்குது இவங்க 2 பேரும். இந்த காக்டெயில்ஸ் வந்து 2500 இந்த ஜோடி. ஸோ கொஞ்ச நாளாக இப்போ வீட்டில் வந்து இது கூட விளையாடுறது நல்லா இருந்துச்சு. இதில் யார் நைலா யார் சொல்லலாமா? ஆமாம், இது எல்லோ இருக்கிறது வந்து மேலா ஜோலா. இதுங்க பாருங்கள், இன்னும் அழகாக இந்த ஜன்னல் ஓப்பன் பண்ணிட்டா அந்த பேர்ட்ஸ் எல்லாம் பறந்தா இங்கேருந்து பார்த்து ஒரே கத்திக்கிட்டு கூப்பிட்டுக்கிட்டு இருக்குது. ஹாப்பி ஆகிடும் இவங்களுக்கு இந்த விண்டோ ஓப்பன் பண்ணால். ஏன் ஒயிட் கலர் வாங்கலை அப்படின்னு சொன்னால் எங்கள் அம்மா அதுக்கு ஒரு ஆன்சர் பண்ணாங்க. எனக்கு பயங்கர ஷாக்கிங் ஆகிடுச்சு. அதே தான் சேம் ஒயிட்டாக இருந்தால் அழுக்காயிடும், அதனால இந்த கலர் வாங்கியிருக்காங்க. பட் ஓகே இதுவுமே நல்லா தான் இருந்துச்சு. நான் அம்மா வீட்டுக்கு போனாலே வந்து சுத்தமாக எந்த வேலையும் செய்ய மாட்டேன். ஏன்னா எனக்கு குக்கிங் சைடு எனக்கு போகிறது சுத்தமாக பிடிக்காது. மற்ற வேலை கூட ஓகே, பட் குக்கிங் வேலை மட்டும் எனக்கு வந்து அங்கே போனால் அது என்னவோ தெரியல, எனக்கு வந்து பிடிக்காது அங்கே பண்ணுறதுக்கே. ஸோ அக்கா இருந்தால் அக்கா தான் பண்ணுவாங்க, இல்லைன்னா அம்மா பண்ணுவாங்க. அண்ட் ஆல்மோஸ்ட் எங்கள் வீட்டில் எல்லாருமே பிரியாணி வந்து ரொம்ப நல்லாவே பண்ணுவாங்க. ஸோ நிறைய மெத்தட்ஸ் இருக்குது இல்லையா பிரியாணியில். மோஸ்ட்லி வந்து சில பேர் அப்படியே ரைஸ் போட்டு தண்ணி போட்டு தம்க்கு விடுவாங்க மெஷர்மெண்ட்டை. நிறைய பேர் வந்து வடித்து தான் போடுவாங்க. ஸோ எனக்கு வந்து இந்த வடித்து போடுற பிரியாணி ரொம்ப பிடிக்கும். உங்களில் யாருக்கெல்லாம் இந்த மாதிரி பிரியாணி பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ எல்லா மசாலாவும் வந்துட்டு கறியெல்லாம் வெந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி வந்து 70% குக் ஆனதோட ரைஸ் அதை எடுத்து வடித்து போட்டுடுவாங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் இந்த மாதிரி பிரியாணி. ஸோ அன்றைக்கி எங்கள் வீட்டில் பிரியாணி ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு சீரியஸ்லி. ஸோ பிரியாணி தம் ஆனதுக்கப்புறம் ஃபுல்லாக வந்து பேக்கிங் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். இந்த இதில் ஃபாயில் கவர்ஸில் போட்டு சீக்கிரம் வந்து டைப் பண்ணி கொடுத்து அனுப்பிச்சிட்டோம் பள்ளிக்கு அண்டு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கெல்லாம் கொடுத்து அனுப்பிச்சிட்டோம் அன்றைக்கி.
ஸோ அதுக்கப்புறம் எல்லோரும் சேர்ந்து ஒன்றா சேர்ந்து தொழுதுட்டு அப்புறம் எல்லோரும் சேர்ந்து உட்காந்து சாப்பிட்டோம் பிரியாணி. ஸோ நல்லா இருந்துச்சு அன்றைக்கி ஃப்ரைடே அம்மா வீட்டில். எங்கள் வீட்டில் மோஸ்ட்லி பிரியாணினாலே வந்து சிக்கன் 65 கண்டிப்பாக இருக்கணும், இல்லைனா வந்து டென்ஷன் ஆகிடுவான் தம்பி எல்லாம். ஸோ அன்றைக்கி நாங்கள் சாப்பிடும்போது 65 ஃப்ரை பண்ணிவிட்டு மட்டன் பிரியாணி கூட சாப்பிட்டோம். நல்லா இருந்துச்சு 65ம். ஸோ இந்த மாதிரி எல்லோரும் வந்து ப்ரேயர் முடிச்சுட்டு வந்து உட்காந்து சாப்பிடும்போது செம்ம ஜாலியாக இருக்கும் இல்லையா? யாரெல்லாம் இதை அக்ரி பண்ணுறீங்க அப்படின்ட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ அப்புறம் ஈவினிங் பார்த்திங்கன்னா சாப்பிட்டு எல்லாம் முடிச்சுட்டு கொஞ்சம் நேரம் ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் உட்காந்து டிவி பார்த்தோம். அப்படி தான் அன்றைக்கி டே ஃபுல்லாக போச்சு. அப்புறம் நெக்ஸ்ட் டே மார்னிங் பார்த்திங்கன்னா செம்ம கிளைமேட்டாக இருந்துச்சு. சென்னையில் மழையும் காற்றுமா நல்லா இருந்துச்சு கிளைமேட்டு. ஸோ பால்கனியில் போய் நின்று பார்த்ததோட அவ்வளோ ஒரு மைண்ட் ரிலாக்ஸாக இருந்துச்சு எனக்கு கிளைமேட்டு. அண்ட் அந்த கிளைமேட் கூட அப்படியே இந்த காக்டெயில்ஸ் கூட வந்து பேசிக்கிட்டு கொஞ்சம் அவங்களுக்கு ஃபீட் பண்ணிகிட்டு இருந்தேன். வாவ் நிறைய ரவுண்ட் அடிக்குது காக்கா. இங்கே இங்கே பேர்ட்ஸ் பறந்தா இங்கேருந்து இதுங்க கத்துதுங்க இங்கேருந்து. நீங்கள் கத்துவீங்களா இங்கேருந்து அங்கே பேர்ட்ஸ் பறந்தா? இதை பார்த்தீங்களா, இதை பார்த்தீங்களா? நீங்கள் என்ன இங்கேருந்து கூப்பிடுறீங்களா? ஓ ஓ, யாரம்மா கூப்பிடுறீங்க? யாரை கூப்பிடுறீங்க? யாரை கூப்பிடுறீங்கம்மா? பார்த்தீங்களா, அங்கேருந்து இதுங்க கத்துச்சுன்னா இங்கேருந்து இவர் குரல் கொடுக்குறாரு. அதுங்க என்னன்ற மாதிரி தெரியுது இதுங்களுக்கு நல்லாவே. அழகாக சாப்பிடுதுப்பா. இதுக்கு ஃபுட்டு வந்து இதெல்லாம் இருக்குது. இந்த சீட்ஸ் எல்லாம் வச்சு எல்லா விதமான சீட்ஸும் போட்டிருக்காங்க. பம்ப்கின் சீடு இதெல்லாம் தான் சாப்பிடுமா இது. ஸோ இதெல்லாம் வச்சு இவருக்கு வந்து வச்சுருக்காங்க. எனக்கு பேர்ட்ஸ்னாலே ரொம்ப பிடிக்கும் பெட்ஸில். ஸோ அனிமல்ஸ் கட்டியில் எனக்கு பேர்ட்ஸ் பிடிக்கும். அதனால தான் கொஞ்சம் நேரம் வந்து அவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு இந்த சென்னையில் இருக்கிற வரைக்கும். ஸோ அதுக்கப்புறம் ஈவினிங் எங்கே போயிட்டோன்னு பார்த்தீங்கன்னா பீச்சுக்கு போனோம் எல்லோரும் சேர்ந்து, மெரினா பீச்சுக்கு. ஸோ அன்றைக்கி பார்த்திங்கன்னா தீபாவளிக்கு 1 டே பிஃபோரு பீச்சே வந்து ரொம்ப எம்டியாக இருந்துச்சு, யாருமே இல்லை ஜாஸ்தி. ஸோ எல்லோரும் வந்து வீட்டில் வந்து அந்த பலகாரம்லாம் சுட்டுட்டு இருந்தாங்க போல் இருக்குது. ஸோ அன்றைக்கி பீச் பாருங்கள் எவ்வளோ காலியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. பட் நல்லா பீஸாக இருந்துச்சு, நல்ல கிளைமேட்டாக இருந்துச்சு அன்றைக்கி. நான் எப்போ சென்னை வந்தாலும் எனக்கு பீச்சுக்கு போகிறது ரொம்ப பிடிக்கும். அம்மா வீட்டுக்கு பக்கத்துலேயே பீச் இருக்கிறதால ஸோ அடிக்கடி இங்கே வந்துடுவோம். அதுவும் ஃபேமிலியாக வந்து கொஞ்சம் நைட்டில் வந்து கொஞ்சம் டைம் ரிலாக்ஸாக வந்து ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு நைட்டில் இங்கே குல்ஃபி ரொம்ப பிடிக்கும் எனக்கு. ஸோ குல்ஃபி எல்லாம் சாப்பிட்டுட்டு இங்கே வந்து ஃபாஸ்ட் ஃபுட் ஷாப்ஸ் எல்லாம் நிறையா இருக்குது இல்லையா? ஸோ எனக்கு அது அந்தளவுக்கு பிடிக்காது, பட் தம்பிக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும். அங்கே வந்து அந்த என்ட்ரி சைனீஸ் அப்படின்ற ஒரு கடையில் மட்டும் ரெகுலராக வந்து நம்ம வந்து சாப்பிடுவோம். ஸோ அன்றைக்கி அதுதான் பிளான். நைட்டு சாப்பிட்டுட்டு அப்படியே கொஞ்சம் நேரம் இருந்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் கிளம்பி வந்தாச்சு. அண்ட் அசுக்குட்டி பார்த்திங்கன்னா இந்த ஸ்ப்ரிங் பொட்டேட்டோ வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டார். எப்போவுமே வாங்கியே தர மாட்டேன், அந்த ஆயிலெல்லாம் ரொம்ப ரீஹீட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அன்றைக்கி ரொம்ப அவர் லைக் பண்ணி கேட்டார் என்னவோ. சரி ஓகேன்ட்டு ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு ஆயில்ன்ட்டு வாங்கி கொடுத்தேன். கண்டிப்பாக சூடாக இருக்கும். இந்தா அன்றைக்கி என்னன்னு தெரியல, அசுக்குட்டிக்கு வந்து ஒரே கிரேவிங்ஸாக இருந்துச்சு. அந்த பானிபூரியெல்லாம் பார்த்து எப்போவும் சாப்பிட மாட்டார், அதெல்லாம் அந்தளவுக்கு லைக் பண்ணவே மாட்டார் வீட்டில் செஞ்சு கொடுத்தாலும். பட் அன்றைக்கி என்னவோ அந்த ஷாப்ஸில் எல்லாம் போய் வீடியோ எடுத்துகிட்டு அவரே பேசிக்கிட்டு நிறைய வந்து புலம்பிக்கிட்டே வீடியோ எடுத்துகிட்டு இருந்தான். ஸோ அதனால் நான் அதெல்லாம் வந்து கட் பண்ணிவிட்டு வாய்ஸ் ஓவர் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டேன். ஸோ இந்த மாதிரி பானிபூரி வந்து 2 பிளேட் வாங்கியிருந்தோம். அவங்க இந்த மாதிரி ஒரேடியாக மிக்ஸ் பண்ணி கொடுக்காம தனியாக கிளாஸில் அந்த சன்னா மசாலாவும்
பூரியும் இந்த மாதிரி தனியாக கொடுத்தாங்க. ஸோ அதில் தண்ணி மிக்ஸ் பண்ணி சாப்பிடும்போது நல்லா இருந்துச்சு அன்றைக்கி என்னவோ. பானிபூரி இல்ல, இது சுண்டல் பூரி. स्पाइसी रहे இங்கே பூரி बहुत स्वीट क्रिस्पी चिकन थोड़ा स्पाइसी आता हाँ अच्छा फुल मसाले के साथ डालो हाँ ज़्यादा रखो। नूडल्स खाली प्लेन हाँ बाकी राइस तो अच्छा मसाले के बाकी साथ राइस 2 राइस भाई दो राइस फुल मसाले के साथ ओके ठीक है स्पाइसी पूरा प्रॉपर डालो अच्छा full தம்பிக்கு வந்து ஹோட்டல் ஃபுட்னாலே ரொம்ப பிடிக்கும் அவருக்கு. ஸோ அதுலேயே இந்த பீச்சில் வந்து அந்த ஒரு ஷாப்பு ரெகுலராக நம்ம வருவோம்னு சொன்னோம் இல்லையா, என்ட்ரி சைனீஸ் அப்படின்ட்டு. ஸோ அந்த ரெகுலராக வரதால் நம்ம எப்படி நம்ம சொல்கிறோமோ அந்த மாதிரி அவர் வந்து பண்ணி கொடுப்பாரு ஃபுட்டு. ஸோ ரொம்ப பிடிக்கும் அந்த கிளைமேட்டில் உட்காந்துட்டு அந்த சுட சுட ரைஸ் எல்லாம் சாப்பிடும்போது ரொம்ப நல்லா இருந்துச்சு. இதுவும் எல்லாம் சேர்ந்து உட்காந்து அந்த சேர் டேபிள்ஸில் எல்லாம் பீச்சில் இந்த மாதிரி சாப்பிட்றது எனக்கும் அவ்வளோ பிடிச்சிருந்துச்சு. ரொம்ப நல்லாயிருக்கும் இங்கே சாப்பிடும்போது. ஸோ அந்த சில்லி ஃபிஷ்ஷு, சில்லி ப்ரான் இதெல்லாமே வந்து நல்லாயிருக்கும் அந்த ஒரு ஷாப்பில். ஸோ நீங்கள் யாராச்சும் மெரினா பீச்சுக்கு போனீங்கன்னா இந்த என்ட்ரி சைனீஸ் அப்படின்ற ஒரு ஷாப்பில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள் ஃபுட்டு. ரொம்ப நல்லா இருந்துச்சு அன்றைக்கி. ஸோ எல்லாமே சேர்ந்து சுட சுட ஆர்டர் பண்ணி சாப்பிட்டோம். என்னென்ன வேணுமோ அப்படியே நம்ம சொல்ல சொல்ல வந்து ஆர்டர் கொடுக்க அவங்க வந்து நல்லா ஹாட் அண்ட் ஸ்பைஸியாக நல்லா வந்து கொடுக்கும்போது அந்த கிளைமேட்டில் நல்லாவே என்ஜாய் பண்ணி சாப்பிட்டோம் அன்றைக்கி எல்லோரும் சேர்ந்து ஷேர் பண்ணி. அப்புறம் இந்த ட்ராகன் சிக்கனும் நல்லா இருந்துச்சு. சில்லி சிக்கன், சில்லி ஃபிஷ்ஷு, சில்லி ப்ரானு எல்லாமே வந்து நல்லாயிருக்கும் இங்கே சைட் டிஷ்ஷு. ஸோ சூப்பும் நல்லாயிருக்கும். இதெல்லாம் சாப்பிட்டுட்டு சூப்பெல்லாம் சாப்பிட்டுட்டு லாஸ்ட்டாக குல்ஃபியாக சாப்பிட்டுட்டு அன்றைக்கி நம்ம வீட்டுக்கு போனோம். ஸோ யாரெல்லாம் இந்த மாதிரி பீச்சில் எல்லாம் சாப்பிட்ருக்கீங்க அப்படின்றத எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரெஸ்டாரண்ட்டில் போனால் கூட இந்த அளவுக்கு ஒரு ஹாப்பியாக இருக்காது. சீரியஸ்லி இங்கே வந்து அந்த பீச்சில் வந்து இந்த மாதிரி உட்கார்றது எனக்கு ரொம்ப பிடிக்கும். மொரோவர் பார்த்திங்கன்னா நம்ம டெய்லி கஸ்டமர்னே சொல்லலாம். தம்பி வந்து அடிக்கடி வந்து வருவாருங்க. ஸோ அதனால் நம்ம ஸ்ட்ரிக்ட்லி சொல்லிவிடுவோம், ஆயிலெல்லாம் வந்து ஃப்ரெஷ்ஷாக பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஃப்ரெஷ்ஷாக போடுங்க அப்படின்னு சொல்லி அவர் கண்ணு முன்னாடி வந்து கூட்டிகிட்டு போய் காட்டுவார், உங்களுக்காக நான் ஃப்ரெஷ்ஷாக பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு, ஃப்ரெஷ்ஷான ஆயில் தான் வந்து போடுறேன் அப்படிலாம் சொல்லி நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே செஞ்சு கொடுப்பாங்க. ஸோ எங்களுக்கும் வந்துட்டு அல்ஹம்துலில்லாஹ் அந்த பீச்சில் அந்த இடத்துல மட்டும் சாப்பிடும்போது எந்த ஒரு ப்ராப்ளமும் வராது. மோஸ்ட்லி எனக்கு அசிடிட்டி ப்ராப்ளம், இந்த ஃபுட் பாய்சன் மாதிரிலாம் அன்ஹெல்த்தியாக சாப்பிட்டா எனக்கு ஒத்துக்காது, பிரதருக்கு ஒத்துக்காது. பட் அவர் வந்து அங்கே சாப்பிட்டா மட்டும் ஒன்றும் ஆகுறதில்லை எனக்கு அப்படின்னு சொல்லுவார். அது என்னவோ லைக் பண்ணி சாப்பிட்றதாலே என்னவோ அல்ஹம்துலில்லாஹ். ஸோ எல்லாமே சாப்பிட்டுட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம். அண்ட் நைட் டைம் ஒரு 11 o'clock ஆகிடுச்சு. எப்போவுமே வந்து போலீஸ் வந்து அங்கேருந்து ஒரு 10க்கு அப்புறம் 11க்கு எல்லாம் வந்து ரவுண்டிங் வந்துடுவாங்க. அன்றைக்கி யாருமே இல்லை, என்னன்னு தெரியல, கொஞ்சம் ஃப்ரீயாகவே விட்டுருந்தாங்க. ஸோ ரோடு காலியாக இருக்கிறதால பைக் ரைடிங் எல்லாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ அதெல்லாம் பார்த்துட்டு நம்மளும் கிளம்பிட்டோம். ஸோ இப்படி தான் எங்களுக்கு அன்றைக்கி டே போச்சு. அண்ட் இந்த vlog இதோட முடியுது. இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங் அடுத்த ஒரு வீடியோவில் மீட் பண்ணுறேன். until then take care. Thank you.